ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் மீஷோவிலேருந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பேக்கேஜில் லாங், மீடியம் அண்டு ஸ்மால் பிளாஸ்டிக் பைப்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது கூட 4 ஃபேப்ரிக் கவர்ஸ் அண்டு அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் கனெக்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதை அசம்பிள் பண்ணுறதுக்கு எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இதை அசம்பிள் பண்ணலாம். அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் இதை பார்த்தா இந்த ஃபைனல் அவுட்லுக் இப்படி தாங்க இருக்குது. இந்த ப்ராடக்டோட ரேட் என்னென்னா 337 ரூபா. அந்த ரேட்டுக்கு இது வர்த்தான்னு கேட்டிங்கன்னா நான் வர்த்துன்னு தாங்க நினைக்கிறேன். உங்கள் ஒப்பீனியனை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.